Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம் அப்படினா பீட்ரூட்டை யூஸ் பண்ணி ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்தியான இரத்த சோகையை சரி செய்யக்கூடிய பீட்ரூட் ஜூஸ் ரெசிபி சிம்பிளா எப்படி செய்யலாம்ங்கறத பத்தி பார்க்க போறோம். அதோட சேர்த்து இதோட நன்மைகளையும் பார்க்க போறோம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படினா ஒரு பீட்ரூட்டை இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி வந்து தேங்காய்ச்சல், ஒரு கைப்பிடி வந்து ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை எடுத்துர்க்கேன். அப்புறம் பாத்தீங்க அப்படினா ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துர்க்கேன். வாசனைக்கு ஏலக்காய் எடுத்துர்க்கேன். இஞ்சி ஏன் சேர்க்கறோம் அப்படினா பீட்ரூட் வந்து நம்ம பச்சையா சாப்பிடும்போது தொண்டை வந்து கரகரப்பா இருக்கும். அது சரி செய்யிறதுக்கு தான் நம்ம வந்து இஞ்சி துண்டு சேர்க்கிறோம். அது போக நம்ம இந்த மாதிரி நம்ம அடிக்கடி வந்து பீட்ரூட் கறிவேப்பிலையை தேங்காய்ச்சல் இந்த மாதிரி சேர்க்கும்போது ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது மட்டும் இல்லாமல் உடலை வந்து சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் இந்த ஜூஸ் ரெசிபி வந்து ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக டெய்லியுமே எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே அடிக்கடி இந்த ஜூஸ் ரெசிபி எடுத்துக்கொள்ளணும். நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் நம்ம ரத்த சோகையை சரி செய்கிறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து மிகவும் பயனுள்ள ஒரு பொருளாக இருக்குது. நம்ம இனிப்பு சுவைக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லாட்டா பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம ஈவினிங் டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வீட்டில் ஸ்கூலுக்கு போயிட்டு வர டைமில் ரொம்ப பிரைட்னஸாக இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, வேலைக்கு போயிட்டு வர டைமில் நம்ம கூட இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் ரெசிபியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்கிறதுக்கும் ரத்த சோகையை சரி செய்கிறதுக்கும் இது ஒரு பயனுள்ள ஒரு ட்ரிங்க்ஸாக காணப்படுது. பீட்ரூட்டை நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்ளும் போது கிட்னியில் வந்து கற்கள் உருவாவதை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு காணப்படுது. பீட்ரூட் சாறை எடுத்து தேனுடன் கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அல்சர் நோயை சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு காணப்படுது. பீட்ரூட் சாறை வந்து நம்ம வெள்ளரிக்காய் சாரோட சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சிறுநீரக கற்களை பித்த பைகளை சரி செய்யக்கூடியதாகவும் இந்த பீட்ரூட் வந்து காணப்படுது. நிறைய மருத்துவ குணம் வந்து இந்த பீட்ரூட்டில் இருக்குது. நம்மளுடைய ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடியதாகவும் ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து மிகவும் ஒரு பயனுள்ள பொருள். இது நம்ம அடிக்கடி இந்த மாதிரி ஜூஸ் ரெசிப்பியாக இந்த டைமில் கோடைக்காலமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஜூஸ் ரெசிப்பியாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம வந்து ஜில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னா நம்ம ஐஸ் கியூப் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ஈவினிங் டைமில் நம்ம வெளியில் போயிட்டு வரும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப ஆரோக்கியமான சிம்பிளாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்ம இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் ரெசிப்பியாக செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களுடைய ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதாகவும் அவங்களுடைய மூளையை வந்து சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் இந்த பீட்ரூட் ரெசிபி வந்து மிகவும் பயனுள்ள ஒரு பொருளாக காணப்படுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.